சளி இருமலை போக்கும் அற்புத 20 வைத்திய குறிப்புகள். நமது உடலில் அதிக சூட்டை சமாளிக்கவும் தேவையற்ற நச்சுப் பொருட்களை தடுக்கவும் உடல் தனது தேவைக்காக உருவாக்கிக் கொள்வதே சளி எனும் நீர் மூலக திரட்சி. இது இயல்பாக முறையாக வெளியேறும் போது நன்மையானதே. நமது அறியாமையால் பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறையும் உடல் இயற்கைக்கு எதிராகும் போது இந்த சளி அளவு அதிகமாவதாலும் இயல்பாக வெளியேற்றும் வழிகள் தடுக்கப்படுவதாலும் சளி கட்டிப்பட்டு போகிறது. உடல் அதை வெளியேற்ற கடும் முயற்சிகள் எடுக்க வேண்டியதாகிறது. கட்டிப்பட்டு போன சளியை வெளியேற்றும் முயற்சியின் விளைவே இருமல், தும்மல், ஈழை, இளைப்பு என பலவாறான துன்பத்துக்கு ஆளாக வேண்டியுள்ளது. மருந்துகள் உடலின் வெளியேற்றும் ஆற்றலை தடுத்து அழித்து விடுகிறது. மேலும் உடலை சூடாக்கி சளி உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சளியை வெளியேற்றும் போது ஏற்பட்ட துன்பம் தெரியாத நிலையில் சிறிது காலம் தொல்லை இல்லாது இருக்கின்றனர். ஆனால் இதற்காக பயன்படுத்தப்பட்ட மருந்துகளினால் ஏற்பட்ட விளைவுகளாகிய புதிய நோய்களாலும் மருந்துகள் உருவாக்கிய சூட்டால் அதிகரிக்கும் சளியாலும் நோயின் தன்மை மேலும் மோசமடைகிறது. சளி இருமல் வந்துவிட்டால் அதில் இருந்து இயற்கையான முறைகளை பயன்படுத்தியே மீண்டுவிடலாம். எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெஞ்சு சளிக்கு தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். தலைவலிக்கு 5-6 துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு 2 லவங்கம் சேர்த்து நன்றாக அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்பிற்கு பால், மிளகு, திப்பிலி, ஏலரசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பிற்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். மிளகையும் வெல்லத்தையும் வெறும் வயிற்றில் உட்கொண்டால் இருமல், நீர்க்கோவை ஆகியவை குணமாகும். சீரகத்தையும் கற்கண்டையும் மென்று தின்றால் இருமல் குணமாகும். 4 மிளகையும் 1 கிராம்பையும் நெய்யில் வறுத்து பொடி செய்து ஒரு வெற்றிலையில் மடித்து மென்று விழுங்கினால் இருமல் குணமாகும். 4 வால்மிளகை சிறிதளவு புழுங்கல் அரிசியுடன் வாயில் போட்டு மென்று அதன் ரசத்தை பருகினால் இருமல் குணமாகும். சித்தரத்தையை சிறிதளவு எடுத்து பொடித்து பசும்பாலில் கலந்து உட்கொண்டால் தும்மல், மூக்கில் நீர் வடிதல் போன்றவற்றை குணமாகும். பூண்டு தோல், மிளகு, ஓமம் ஆகியவற்றை இடித்து நெருப்பு அனலில் இட்டு அந்த புகையை பிடித்தால் மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல் முதலிய நோய்கள் குணமாகும். வெறும் வயிற்றில் பச்சை திராட்சை பழத்தின் சாற்றை பருகினால் வறட்டு இருமல் குணமாகும். தேனையும் எலுமிச்சை சாற்றையும் சம அளவில் உட்கொண்டால் சளி, இருமல் ஆகியன குணமாகும். நீர்க்கோவையும் விலகும். ஆடாதோடா இலை மற்றும் வேரை சம அளவு எடுத்துக்கொள்ளவும். இத்துடன் மிளகு சேர்த்து சாப்பிட்டால் இருமல், காய்ச்சல் போன்றவை குணமாகும். இஞ்சி சாறு, துளசி சாறு, தேன் 3ஐயும் சம அளவில் கலந்து குடித்தால் சளி, இருமல் மற்றும் நெஞ்சில் கபம் சேருதல் போன்றவை குணமாகும். இஞ்சியுடன் தேன், லவங்கப்பட்டை, துளசி 3ஐயும் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும். கற்பூரவள்ளி சாற்றுடன் சம அளவு நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி தலையில் தேய்த்து வந்தால் மூக்கில் நீர் கொட்டுதல், தலைவலி போன்றவை குணமாகும். கிராம்பை நீர் சேர்த்து மை போல அரைத்து நெற்றி, மூக்கில் பற்று போட்டால் மூக்கடைப்பு குணமாகும். குப்பைமேனி கீரையை அரைத்து அதில் சுண்ணாம்பு கலந்து தொண்டை பகுதியில் தடவினால் தொண்டை சரியாகும். பூண்டு சாறு எடுத்து அதில் வெல்லம் கலந்து குடித்தால் சளி, இருமல் குணமாகும். உப்பு நீரில் வாயை கொப்பளித்தல். தொண்டை வலி வந்துவிட்டால் உடனே வெதுவெதுப்பான உப்பு நீரில் வாய் கொப்பளிக்க வேண்டும். இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத இயற்கையான வழிமுறையாகும். தொண்டையில் ஏற்பட்ட அழற்சி மற்றும் வீக்கத்தை குறைக்கும். தொண்டை உறுத்தலையும் நீக்கும். சளியையும் கட்டுக்குள் கொண்டு வரும். இஞ்சி. வறட்டு இருமலை எளிதில் நீக்கக்கூடியது இஞ்சி ஆகும். ஒரு சிறிய துண்டு இஞ்சியை எடுத்து அதில் சிறிதளவு உப்பை தூவவும். உப்பு கலந்த இஞ்சியை சில நிமிடங்களுக்கு நன்கு மெல்லவும். இஞ்சியோடு துளசி இலையும் சேர்த்து கொண்டால் சளி, இருமலுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். சளி, இருமலை போக்கும் இனிப்பான மிட்டாய்களை கடைகளில் வாங்கி சாப்பிட்டிருப்பீர்கள். இவற்றை நம் வீட்டிலேயே தயாரித்து விட முடியும். ஒரு சிறிய துண்டு இஞ்சியை சாராக பிழிந்து கொள்ளவும். சிறிதளவு கருமிளகை வறுத்து பொடியாக்கி கொள்ளவும். இஞ்சி சாறு, கருமிளகு பொடி இவற்றுடன் கொஞ்சம் மஞ்சள், தேன் சேர்த்து கெட்டியான பேஸ்ட் போன்று தயாரித்துக் கொள்ளவும். இதை பந்து மாதிரி உருட்டி வைத்துக் கொள்ளலாம். 10 முதல் 15 நிமிடங்களுக்கு இதை வாயிலேயே வைத்திருந்து பின் விழுங்கிவிட வேண்டும்.
ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை இதை சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். சளி இருமல் வந்துவிட்டால் தண்ணீரை சூடாக்கித்தான் குடிக்க வேண்டும். வெந்நீருக்கு தொண்டையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் தன்மை உண்டு. இது சளி காய்ச்சலுக்கு காரணமான தொற்றுக்களை நீக்கவும் உதவும். எனவே சளி வந்தால் வெந்நீர் அருந்த வேண்டியது கட்டாயம். அதோடு மேற்சொன்ன குறிப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக பின்பற்றினால் சளியும் இருமலும் வந்த இடம் தெரியாமல் ஓடிப்போவது உறுதி.